யானைக்கால் நோய் என்பது ஒரு தொற்று நோயாகும். இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட கொசு மனிதனை கடிப்பதன் மூலம் யானைக்கால் ஒட்டுண்ணியை பரப்புகிறது. யானைக்கால் நோயின் அறிகுறிகள் பல ஆண்டுகளாக வெளிப்படாமல் இருக்கலாம், ஆனால் அது உங்களின் நிணநீர் மண்டலத்தை சேதப்படுத்தும். காலப்போக்கில் நிணநீர் குழாய்கள் தடைப்படுவதால் சிலருக்கு கால்கள், கைகள் மற்றும் பிறப்புறுக்கள் வீங்கியிருக்கும். பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்ற நோய் தொற்றுகளுக்கு ஆளாகிறார்கள். யானைக்கால் நோயிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள இந்த வழிமுறைகளை செய்யுங்கள். கொசு விரட்டி மருந்து அல்லது தெளிப்பான் பயன்படுத்தவும். முழுக்கை சட்டை, முழுங்கால் சட்டை மற்றும் காலணிகள் பயன்படுத்தவும். ஜன்னல்களை கொசு வலையால் மூடி வைக்கவும் மற்றும் தேங்கியிருக்கும் தண்ணீரில் உள்ள பொருட்களை அகற்றவும்.